என்ன பார்க்காம நீங்க பாட்டுக்கு வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் மிட்டுக்கு வாங்க. ஏய் கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒண்ணாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன். சிங் சக் சிங் சக் சிங் சக் சிங் அடவாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மட்டேரிச்சாக்க வாரே போங்க அடவாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி சேரிச்சா வாங்க போங்க. அப்படி போடுங்க. மக்கள் வணக்கங்க. என்ன இந்த பக்கம் நான் வந்து நிக்கிறேன்னு பாக்குறீங்களா? நான் பாட்டுக்கு எங்க ஊரை பார்த்து போயிட்டு இருந்தேங்க. நடுவில் இங்க இழுத்து போட்டாக. சரி அப்படியே நம்ம மக்கள் இசை நிகழ்ச்சியில நம்ம கலைஞர்களோட சேர்ந்து ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு நல்ல பாட்டையும் கேட்டுட்டு போயிடுவோமேன்ட்டு தான் இங்க வந்தேன். நம்ம கலைஞர்கள்லாம் வந்துட்டாங்களா? அண்ணாச்சி வந்துட்டாங்களா? தவில என்ன அண்ணாச்சி வந்துட்டாங்களா? அச்சோ, அப்ப நான் தான் தாமதமா வந்துட்டேன். அப்ப அண்ணாச்சியை கூப்பிட்டுருவோமா? கூப்பிடுவோமா அண்ணாச்சியை? முதல்ல நம்ம சின்ன அண்ணாச்சியை கூப்பிடுவோம். ஒரத்த நாடுலேருந்து வந்திருக்காரு. அவர் பேர் கோபு. உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். அண்ணாச்சி வாங்க. வணக்கம் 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 வணக்கம். வாங்க அண்ணாச்சி, வாங்க வாங்க. நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். அண்ணனை பார்க்கும்போது மனசு நிறைய மகிழ்ச்சி தான். அப்படி சொல்லுங்க. என்ன அண்ணாச்சி பூ போட்ட சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க? ஒரு நாட்டுப்புற பாட்டு ஒண்ணு பாடலான்னு ஒரு ஆசையில வந்தேன். இருந்தாலும் நம்ம பெரிய அண்ணாச்சியை கூப்பிடாம இருந்தா நல்லா இருக்கும். அவரை அவசியம் கூப்பிடணும்ல. கண்டிப்பா கூப்பிட்டே ஆகணும். பெரிய அண்ணாச்சி கூப்பிடுங்க. தனி மெட்டு வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம பெரிய அண்ணாச்சி இப்ப கூப்பிட்டுருவோமா? கூப்பிடுங்க பாப்போம். புதுவை சித்தன் ஜெயமூர்த்தி அண்ணாச்சி இப்ப வர போறாங்க. பெரிய அண்ணாச்சிங்க நல்லா கைய தட்டுங்க. அண்ணாச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணாச்சி. உங்க ஆசீர்வாதத்தோட நான் பேசலாம் இல்லீங்களா? அனுமதி கொடுப்பீங்கல்ல? பாட்டே பாடிட்டீங்க போல் இருக்க. எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான். உங்க ரெண்டு பேர் ஆசீர்வாதம் தான். அண்ணனுங்களை நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க. உட்காந்துறோம். நல்லா இருங்க நல்லா இருங்க. சின்ன அண்ணாச்சி பெரிய அண்ணாச்சி நீர் மோர்லாம் சாப்பிட்டீங்களா? நீர் ஆகாரம் தான் சாப்பிட்டோம். ஆகாரம் தான் சாப்பிட்ருக்கீங்க. இன்னும் மோர் சாப்பிடல. இன்னும் சாப்பிடல. கொடுத்துருவோம். அப்புறம் பாட்டெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க? நல்லபடியா போயிட்டு இருக்கு. நல்லபடியா போயிட்டு இருக்குங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களை நேரில் இங்க பார்த்துட்டு உங்க பாட்டு அப்படியே ரெண்டு பேருடைய பாட்டையும் கேட்டு போட்டு அப்படியே ஊருக்கு போகலான்ட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கேன். கேளுங்க, கேட்டு போட வேணாம். கேட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு அப்படி சொன்னீங்க. நான் ஏனுங்க பெரிய அண்ணாச்சி எப்போ பார்த்தாலும் எப்பவுமே எனக்கு குறையாவே சொல்றாருங்க. சின்ன ஒன்றும் சொல்ல மாட்டார். இந்த அண்ணா எங்க அண்ணாச்சி பார்த்தீங்களா? சின்ன அண்ணாச்சி அப்படியே சின்ன மண்ணூர் ஜமீன் மாதிரியே இருக்காரு பார்த்தீங்களா? அப்படியே அவர் பாடுற பாட்டும் அப்படிதான் அரசர் மாதிரியே பாடுவாருங்க அவருங்க. சரி அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்னதா ஏதோ வாயசைச்சேங்க. அதுக்கு நல்லா மெட்டு போட்டாங்கங்க. இவங்கெல்லாம் யாரு? உங்களுடைய நம்ம மக்கள் இசை கலைஞர்கள். நம்ம கூட்டாளிக யார் யாரு சொல்லுங்களேன் கொஞ்சம். நம்ம அண்ணன் முறைப்படி பார்த்தோம்னா இந்த நிகழ்ச்சியோட அதாவது என்ன சொன்ன பெரியவர் அப்படின்னு பார்த்தா அண்ணன் வீரேந்திரன் ரொம்ப பெரியவரா இருக்காரு. ஆமா ரொம்ப பெரிய. நல்லா சிங்கு சாக்கு போட்டாருங்க. ஆமா. ஆனா உண்மையாலுமே பெரியவர்னு பார்த்தா அண்ணன் தான். அண்ணன் தான். வணக்கங்க. அண்ணன் சிங்கேனி அண்ணன் நாதஸ்வரம் ரொம்ப மிகச்சிறந்த கலைஞர். ரொம்ப அற்புதமான கலைஞர். வீரேந்திரன் அண்ணன் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கருவிகளை. ஆமாம் நிறைய யாகத்துக்கு வச்சிருக்காரு. ஆமாம். அவர் வந்து கலை ஊற்று. அவருக்கு பட்டம் கலை ஊற்று. அதனால தான் சுற்றி வச்சுக்கிட்டு எடுத்து வச்சிருக்காரு. ஆமாங்க. அதுக்கடுத்து பார்த்தா அண்ணன் தவில் கலைஞர். வணக்கம்ண்ணே. அவர் தவில் வந்து பார்க்குறதுக்கு தான் அது தவில். டோலக் வாசிப்பார், டோல் வாசிப்பார், பறை வாசிப்பார், எல்லாத்தையும் இசைப்பார் அதுலேயே தவில்லையே. அண்ணன் செல்வம் மாபெரும் கலைஞன். நமக்கெல்லாம் செல்வங்க. ஆமாம். அப்புறம் பார்த்தா தம்பி நவீன் தபலா கலைஞர். அப்புறம் பார்த்தா தம்பி பிரபாகரன். வணக்கம். ரொம்ப பிரமாதமான கலைஞர். ரொம்ப தேர்ந்தெடுத்த கலைஞர். சரி. அப்புறம் பார்த்தா தம்பி ஷாஜகான். அவர் வந்து சொல்லப்போனால் அவர் வந்து இசை படித்தவர். ரொம்ப அருமையாக இசைப்பார் தம்பி ஷாஜகான். இன்னும் படிப்பை தொடர்ந்துக்கிட்டு இருக்காரு. அதுவும் பார்த்தா கணபதி. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. செல்வ கணபதி. மின்றாரே. ஆமாம்.
ரொம்ப அற்புதமான மாபெரும் கலைஞர். அவரும் தவில் படித்தவர். ரொம்ப சந்தோஷம். நம்மளை சுற்றி எல்லாம் வந்து ஒரே இசை செல்வங்களாக இருக்காங்க. அப்படியே சொத்து, நமக்கு கிடைச்ச சொத்து. இந்த சொத்துக்கு நடுவில் இருந்து இப்போ முத்து முத்தா நம்ம பாடல்களை கொடுக்க போகிறோம். முதல்ல சின்ன அண்ணாச்சிங்களா பெரிய அண்ணாச்சிங்களா யாருக்கு பாட போகிறோம்? சகோதரர் சின்ன ஒரு பாடல். சின்ன அண்ணாச்சி பாடுறீங்களா? பாடிடுவோமா? அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு மஞ்ச குளிச்சவளை கண்ணீர் எத்தினமென்னு நம்ம நாட்டுப்புற இசையில் அசிங்கமே இல்லாத காதல் பாடல தரமா இல்லையா? கொடுத்துருவோமா? ஒன்று கொடுத்துருவோம், அவசியம் கொடுப்போம். கேட்போம் வாங்க. அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு மஞ்ச குளிச்ச புள்ளே கண்ணீரத்தினமேவோ மாமே மக வந்து இருக்கேன் பொன்னிறத்தினமே. ஓ மச்சாங்கெல்லாம் வந்து இருக்காங்க பொன்னிறத்தினமே. ஏ ஓ அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு மஞ்ச குளிச்ச புள்ள கண்ணீரத்தினமேவோ மாம மக வந்து இருக்கேன் பொன்னீரத்தினமே. ஓ மச்சாங்கெல்லாம் வந்து இருக்காங்க பொன்னீரத்தினமே. அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு ஆத்துல மீன் பிடிச்சி ஐர மீன் குழம்பு வச்சு ஆத்துல மீன் பிடிச்சி ஐர மீன் குழம்பு வச்சு அசையாக நான் கொடுத்தா கண்ணேரத்தினமே. அசையாக நான் கொடுத்தா கண்ணேரத்தினமே. உனக்கு அத்த மக நான் இருக்கேன் பொன்னேரத்தினமே. அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு மஞ்ச குளிச்ச புள்ளே கண்ணீரத்தினமே. ஓ மாம மக வந்து இருக்கேன் பொன்னீரத்தினமே. தந்தானே தானே நன்னே தானே தந்தானே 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 தானே நன்னானே. ஆரஞ்சி பழத்தை போல அனழக நான் இருக்கேன். ஆரஞ்சி பழத்தை போல அனழக நான் இருக்கேன். ஆப்பிள் பழத்தை போல கண்ணேரத்தினமே. ஆப்பிள் பழத்தை போல கண்ணேரத்தினமே. உனக்கு அத்த மக நான் இருக்கேன் பொன்னேரத்தினமே. அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு மஞ்ச குளிச்ச புள்ளே கண்ணீரத்தினமே. ஓ மாம மக வந்து இருக்கேன் பொன்னீரத்தினமே. ஓ மாமே மக வந்து இருக்கேன் பொன்னீரத்தினமே. உருவி ரூபம் கொண்டு உயரத்தில பறந்துட்டானும். உருவி ரூபம் கொண்டு உயரத்தில பறந்துட்டானும். செம்பருந்து ரூபம் கொண்டு கண்ணேரத்தினமே. செம்பருந்து ரூபம் கொண்டு கண்ணேரத்தினமே. ஒண்ணு செந்தூர தூக்கிடுவே பொன்னேரத்தினமே. அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு மஞ்ச குளிச்ச புள்ளே கண்ணீரத்தினமே. ஓ மாம மக வந்து இருக்கேன் பொன்னீரத்தினமே. ஓ மச்சாங்கெல்லாம் அங்க இருக்காங்க பொன்னீரத்தினமே. அள்ளி கொண்ட போட்டு அரக்காசு பொட்டு வச்சு மஞ்ச குளிச்ச புள்ளே கண்ணீரத்தினமே. ஓ மாம மக வந்து இருக்கேன் பொன்னீரத்தினமே. தந்தானே தானே நன்னே தானே தந்தானே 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 தானே நன்னானே. ஏ ஓ ஓ
பாட்டு எப்படி இருந்தது? பெரிய அண்ணன் இதோட சிறப்பா பாடுவார். எத்தனை பாடல்கள் வச்சிருக்காரு அண்ணாச்சி. ரசிச்சுல எங்க அண்ணிய கட்டினாரு. எங்க அண்ணன் அதுல தானே காதல் வயப்பட்டு எங்க அண்ணிய கட்டினது. அதுதான் அண்ணாச்சி, நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி ஏதாவது பாடல்லாம் அண்ணிய பார்த்து பாடி இருக்கீங்களா? 1000 பாடல்கள் இருக்கு. நிறைய. அண்ணாச்சி சொல்லட்டுங்க. பெரிய அண்ணாச்சி. தம்பிக்காரனுக்கு தெரியாதா? அப்படி சொல்லப்படாது இல்ல, அண்ணாச்சி தான் சொல்லணும். சொல்லு. இந்த பாட்டு வந்து இது யார் எழுதுனதுங்க? இது புத்தகத்தில் வந்த செவி வழி புத்தகத்தில் பதிவான யாருன்னு தெரியல. செவி வழியாக வந்தது. பாருங்க, செவி வழியாக அந்த பாடலில் அவ்வளோ என்ன அருமையான தமிழ், என்ன சொற்கட்டு, ரொம்ப மிகச்சரியான ஒரு பாட்டு. ஒரு காதல், அற்புதமான காதல் பண்ணார். அதில் எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே. சொல்லுங்க. ஊர்க்குருவி ரூபம் கொண்டு நான் என்ன, நீங்கள் ஊர்க்குருவி ரூபம் கொண்டு அப்புறம் என்ன சார் உயரத்தில் பறந்தாலும் செம்பருந்து ரூபம் கொண்டு செம்பருந்து ஆஹா செந்தூர தூக்கிடுவேன். அண்ணி ஊர்க்குருவியா பறந்தாலும் அண்ணன் அப்படியே போய் செம்பருந்தா போய் புடிச்சிட்டு வந்துருவாருல்ல. எனக்கு அதான் சந்தேகம் என்னன்னு தெரியலண்ணே. அந்த ஊர்க்குருவின்னா எனக்கு அது, ஏன்னா குருவி எல்லாம் ஊருக்குள்ளே தான் இருக்கும், சரி, காட்டுக்குள்ளே இருக்கும், எல்லாம் உயர போயிட்டு இருக்கும். ஊர்க்குருவின்னு ஏன் அதை சொல்கிறீங்க? சின்ன குருவின்னு சொல்லலாம்ல. சரியான கேள்வியாக தான் இருக்குங்க. அண்ணனே சொல்லிருங்களா அது என்னன்னு? அது ஒன்றும் கிடையாது. உயர பறந்து உயர பறந்து போய்கிட்டு இருக்கு. ஊருக்குள்ளே இருக்கிற அந்த குருவி உயர நீ போனாலும் காதலை விட்டு என்ன நகர்ந்து போனாலும் ஊர் குருவியா நீ உயரம் பறந்தாலும் ஊருக்குள்ள இருக்கிற என் ரத்தினமே, என் ரோசாவே, நீ எங்களோ தூரம்னாலும் நான் பருந்து மேலே உன்னை பிடிச்சிருவேன். ஊர் குருவினா ஊருக்குள்ளே இருக்கிற ரோசா குருவின்னு அர்த்தம். எப்படி பற்றியெல்லாம் காதல் வயப்பட்டிருக்கிற பற்றியெல்லாம் வருது. இன்னும் அண்ணிய பத்தி பேசவே இல்லையே போது ரோசாவேன்னு வந்தாரு, அப்பவே டப்புன்னு பிடிச்சிட்டேன். அதுதான் என்ன ஊர் குருவியும் பறந்துக்குன்னு சொல்ற அந்த செய்தி. அதுதான் உண்மை. அதுதான் அந்த விளக்கத்தை அண்ணன் சொல்லிட்டாங்க. அற்புதமான ஒரு பாடல். அதனாலதான் அண்ணி சிக்கி இருக்கு. ஆமா, 2 அண்ணி இங்க சிக்கிட்டு தான் இருக்காங்க. அன்பு வெள்ளத்துல சிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதை விடுங்க. இப்போ அருமையான பாடலை நீங்க கொடுத்து போட்டீங்க. சரி, நீங்க என்ன பாடல் கொடுக்க போறீங்க? இதுவும் செவி வழி பாடல் தான். செவி வழி சகோதரரும் பாடுவார். சரி, நிறைய பேர் பாடுவாங்க. சரி. ஆனால் இதை நான் அதிகமாக பாடி கேட்டது என்னுடைய குருநாதரும் அண்ணன் கோட்டச்சாமியாரவும் இதை அதிகமாக பாடுவாங்க. அவங்க ஒரு வடிவில் அதை பாடுவாங்க. சரி, இதை அவங்கவுங்களும் ஒரு தன்மையில் பாடுவாங்க. செவி வழி பாடல், நாட்டுப்புற பாடல் தான். ஆனால் எனக்குன்னு ஒரு தன்மை இருக்குது. அதை நாங்கள் நம்ம குழுவோட சேர்ந்து அந்த தன்மையில் பாட போகிறோம், கொடுக்க போறீங்க. செவி வழி பாடலை கேட்க செவியோட நாங்களும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கோம். வழி பாடலை கேட்க செவி வழியா கேட்கறதுக்கு நாங்களும் காத்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய சமாசாரம் சொல்ல போறாங்க. மக்கள் இசை நிகழ்ச்சியில தான் நம்ம எல்லாம் அமர உட்கார்ந்து அருமையான பாடல்கள் இசையெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ பெரிய அண்ணாச்சி ஒரு அற்புதமான பாடல் வழி வழியா வந்த ஒரு பாடலை கொடுக்க போறேன்னு சொன்னாங்க. அண்ணாச்சி காத்துட்டு இருக்கோம். அண்ணாச்சி ஆரம்பிச்சிருவோமா? உடனே ஆரம்பிச்சிருவோம். கடலுக்குள்ள ஓரத்துல இன்னைக்கு காடப்புறா ரெண்டு நிக்க, அந்த காடப்புறா கலஞ்சுடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு. அந்த கடலை கொள்ள ஓரத்துல, அந்த கடலை கொள்ள ஓரத்துல காட போறா ரெண்டும் நிக்க, அந்த கடலை கொள்ள ஓரத்துல காட போறா ரெண்டும் நிக்க, அந்த காட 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 போறா கலஞ்சுடனே, காட போறா கலஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. சோளக்கொள்ள ஓரத்தில் சோடி பூரா ரெண்டு நிக்க, சோளக்கொள்ள ஓரத்தில் சோடி பூரா ரெண்டும் நிக்க, சோடி பூரா ரெண்டும் நிக்க, சோடி பூரா கலஞ்சுடனே, சோடி பூரா கலஞ்சுடனே சோறுதம்மா என் மனசு, சோறுதம்மா என் மனசு, ஐயா சோறுதம்மா என் மனசு.
அந்த சோல கொள்ள ஓரத்துல அந்த சோல கொள்ள ஓரத்துல சோடி போறாரண்டு நிக்க அந்த சோல இந்த சோல அந்த சோல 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 கொள்ள ஓரத்துல சோல கொள்ள கொள்ள சோல கொள்ள ஓரத்துல சோடி போறாரண்டு நிக்க அந்த சோட்டி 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 தக்தா சோட்டி சோட்டி தக்தா சோட்டி பூரா கலந்துடனே சோட்டி பூரா கலந்துடனே சோறு அம்மாயும் மனசு சோறு அம்மாயும் மனசு சின்ன சின்ன சீசாவுல அந்த சின்ன சின்ன சீசாவுல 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 சேர்த்து வச்சேன் சிகனா போட்டு சேர்த்து வச்சேன் சிகனா போட்டு செந்து சோதா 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 சேரலையோ செந்து சோதா சேரலையோ சிவத்த புள்ள நெத்தியில அந்த கருத்த புள்ள நெத்தியில என் கருத்த புள்ள நெத்தியில வண்ண வண்ண சீசாவுல வண்ண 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 பல வண்ண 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 சீசாவுல அப்படி சொல்லுங்க. இப்படி பச்சை வண்ண இலகாயும் சீசாவுல வண்ண வண்ண சீசாவுல வண்ண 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 சீசாவுல வண்ண வண்ண சீசாவுல வாங்கி வச்சேன் வண்ண போட்டு வாங்கி வச்சேன் வண்ண வண்ண சீசாவுல வாங்கி வச்சேன் வண்ண போட்டு வச்சோனோதா வச்சோனோதா வச்சோ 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 வச்சோனோதா வைக்கலையோ வச்சோனோதா வைக்கலையோ வண்ண முகரத்தீஜில வண்ண முகரத்தீல அந்த வண்ண முகரத்தீஜில அந்த வண்ண வண்ண சீசாவுல அந்த வண்ண வண்ண சீசாவுல நான் வாங்கி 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 தத்த வண்ண அந்த வண்ண வண்ண சீசாவுல நான் வாங்கி வச்சேன் வண்ண போட்டு அங்கே வச்சோ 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 நோதா வைக்கலையோ வச்சோ நோதா வைக்கலையோ வண்ண முக நெத்தியிலே சின்ன முக நெத்தியிலே அந்த கடல அந்த தோல அந்த சின்ன அந்த வண்ண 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 சீசாவுல நான் வாங்கி வச்சேன் வண்ண போட்டு அந்த கடல அந்த தோல அந்த சின்ன அந்த வண்ண வண்ண சீசாவுல நான் வாங்கி வச்சேன் வண்ண போட்டு அங்க சேர்ந்து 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 சோதா சேரலையோ சேர்ந்து சோதா சேரலையோ செவத்த உள்ள நெத்தியிலே அந்த கருத்த உள்ள நெத்தியிலே என் கருத்த உள்ள நெத்தியிலே அந்த கடலை கொள்ள ஓரத்தில் அந்த தோல கொள்ள ஓரத்தில் அந்த வண்ண வண்ண சீசாவுல அந்த கடலை கொள்ள ஓரத்தில் நான் வாங்கி வச்சேன் வண்ண போட்டு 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 எல்லாருக்குமே சுத்தி போடணும் போல இருக்குங்க. இப்படி பாடுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. இங்க ஒரு காதல் போட்டியே நடந்துட்டு இருக்குங்க. அவர் என்னன்னா சின்னண்ணா அவருடைய அண்ணியை நினைச்சு ஒரு பாட்டை பாடுறாரு, பெரிய அண்ணன் இவருக்கு ஏட்டிக்கு போட்டியா அவங்க அண்ணியை நினைச்சு ஒரு பாட்டு பாடுறாரு. எங்க அண்ணியை தாங்க எங்க பெரிய அண்ணியை நினைச்சு பாடுறீங்க. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, என்ன பண்றதுன்னே தெரியல. என்னென்ன வாயில இப்படி ஒரு வாத்தியத்தை வச்சுட்டு இருக்கீங்க?
இல்லைண்ணே எப்படின்னு இது அப்படியே இதெல்லாம் வந்து நல்லா பாதுகாக்கணும்னு உங்களுடைய 2 பேருடைய குரலையுமே நல்லா பாதுகாக்கணும். அதுக்கு இந்த தங்கச்சிக்கும் பொறுப்பு இருக்கு. முதல்ல நான் கொண்டு வந்த இந்த நீர் மோரை 2 பேரும் குடிங்க. அப்படி சொல்லுங்க. பார்த்து சாவகாசமா குடி, பொறுமையா நிதானமா. அண்ணனுக்கு வைங்க. அண்ணனுக்கு கொடுக்காமலா? மொத்தத்தையும் குடிச்சு போடுவீங்களே. ஒரு 2 லிட்டர் தேரும் போல இருக்குண்ணே. குடிச்சிருங்க. என்னன்னா நான் பாடறதுக்கு நீங்க குடிக்கிறீங்கல்ல தண்ணி. அதான் பாசம். பாசம் உங்களுக்கு தாக எடுத்தா தாங்க சின்ன அண்ணன் தண்ணி குடிப்பாரு. குடிச்சு அண்ணங்க நல்ல நீர்மோர் குடிச்சிங்களா? நல்லா குடிச்சோம். நீங்க எங்க அவங்க அண்ணனுக்கு கொடுக்கவே மாட்டேன்ட்டீங்க. அண்ணன் உங்களுக்கு பத்துச்சுங்களா? போதும், அது போதும் இல்லீங்களா? சரி, இதை குடிச்சு நல்லா தெம்பாயிட்டீங்கல்ல? நல்ல தெம்பா இருக்கும். இது போதும் எனக்கு. இப்போ அடுத்த என்ன பாட்டு கொடுக்க போறீங்க? இதையுமே வந்து ஒரு பாட்டை அண்ணன் பாருங்க, அண்ணி மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்க. நீங்க என்னங்க அண்ணி மேல குறைச்ச அன்பா வச்சிருக்கீங்க. அதானே அடுத்த பாட்டை அப்படியே எடுத்து விடுறது. அடுத்து உடனே விட்டுலாமா? ஆமா, அப்படி சொல்லுங்க. என்ன பாட்டு? கருத்த புள்ள கண்ணம்மா. அண்ணி உன் கணக்கு என்ன சொல்லம்மா? அண்ணி கணக்கெல்லாம் கேக்குறாரு. அண்ணி பாத்துக்கோங்க, கவனிச்சுக்கோங்க. சந்தனம் போல நான் தொட்டுக்கவா அண்ணியே? போட்டுருவோமா? போட்டுருவோம் பாட்ட. கருத்த புள்ள கண்ணம்மா உன் கணக்கு என்ன சொல்லம்மா? சந்தனம் போல நான் தொட்டுக்கவாமில்ல, சந்தோஷந்தானே உன்னை கண்டு பேசினாலே. சந்தனம் போல நான் தொட்டுக்கவாமில்ல, சந்தோஷந்தானே உன்னை கண்டு பேசினாலே. பருத்தி காடு விளைஞ்சி பக்கம் இருக்கு இந்த பருவ பொண்ணுக்கு. என்ன வெக்கம்? என்ன பிள்ளை வெக்கம்? கருத்த புள்ள கண்ணம்மா உன் கணக்கு என்ன சொல்லம்மா? கருத்த புள்ள கண்ணம்மா உன் கணக்கு என்ன சொல்லம்மா? சந்தனம் போல நான் தொட்டுக்கவமில்ல, சந்தோஷம் தானே உன்னை கண்டு பேசினாலே. சந்தனம் போல நான் தொட்டுக்கவமில்ல, சந்தோஷம் தானே உன்னை கண்டு பேசினாலே. பருத்தி காடு விளைஞ்சி பக்கம் இருக்கு இந்த பருவ பொண்ணுக்கு வெக்கம் எதுக்கு? கருத்த புள்ள கண்ணம்மா உன் கணக்கு என்ன சொல்லம்மா? கருத்த புள்ள கண்ணம்மா உன் கணக்கு என்ன சொல்லம்மா? ஆடி காத்தில் செஞ்சிடாதே ஆல கரும்பு தோட்டோன்னா, ஆல மயக்குவோம் பேச்சாலே மயங்கி போனேனே. ஓ ஆடி காத்தில் செஞ்சிடாதே ஆல கரும்பு தோட்டோன்னா, ஆல மயக்குவோம் பேச்சாலே மயங்கி போனேனே. சித்திரமாக வச்சு பார்ப்பேனே இப்ப சக்கரமாக சுத்தி வாரேனே. சித்திரமாக வச்சு பார்ப்பேனே இப்ப சக்கரமாக சுத்தி வாரேனே. அலுங்காம ஒழுங்காம நடக்கும் பூந்தேரே, என்ன அணை போட்டு தடுத்தாலும் அடங்கலையே அடியே ஏகும். கருத்த புள்ள கண்ணம்மா ஓ கணக்கு என்ன சொல்லம்மா? கருத்த புள்ள கண்ணம்மா ஓ கணக்கு என்ன சொல்லம்மா? ஊரை காக்கும் மதுர வீரே சாமியாக திரிஞ்சேனே. உன்னை பார்த்த நாளில் தானே சரணம் அடைஞ்சேனே. ஓ ஊரை காக்கும் மதுர
உன்னை பார்த்த நாளில் தானே சரணம் அடைஞ்சேனே. பத்திரமாக வச்சு பார்ப்பேனே, இப்ப சக்கரமாக சுத்தி வாரேனே. பத்திரமாக வச்சு பார்ப்பேனே, இப்ப சக்கரமாக சுத்தி வாரேனே. நிழலாக துணையாக அணைக்கும் பூந்தேரே, என்னை அணை போட்டு அடுத்தாலும் அடங்கலையே அடியே ஏகும். கருத்த புள்ள அடியே கருத்த புள்ள, செல்ல புள்ள கருத்த புள்ள, அடியே கருத்த புள்ள, ஏ இந்தா புள்ள, ஏ கருத்த புள்ள கண்ணம்மா, உன் கணக்கு என்ன சொல்லம்மா. கருத்த புள்ள கண்ணம்மா, உன் கணக்கு என்ன சொல்லம்மா. சந்தனா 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 சந்தன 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 கண்ண மாதிரி சந்தனா சந்தனம் போல நான் தொட்டு கவமில்ல. சந்தோஷம் தானே உன்னை கண்டு பேசினாலே, சந்தனம் போல நான் தொட்டு கவமில்ல. சந்தோஷம் தானே உன்னை கண்டு பேசினாலே. பருத்து காடு விளைஞ்சி பக்கம் இருக்கு, இந்த பருவ பொண்ணுக்கு வெக்கம் எதுக்கு. அது பருத்து காடு விளைஞ்சி பக்கம் இருக்கு, இந்த பருவ பொண்ணுக்கு வெக்கம் எதுக்கு. கருத்த புள்ள கண்ணம்மா, உன் கணக்கு என்ன சொல்லம்மா. கருத்த புள்ள கண்ணம்மா, உன் கணக்கு என்ன சொல்லம்மா. அடாடாடாடாடாடா. எப்படி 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 கருத்த புள்ள கண்ணம்மா எங்க அண்ணி கொடுத்து வச்சவங்க அம்மா. அவ செவத்த புள்ள செல்லம்மா. அப்படிங்களா? அப்படி சொல்லுங்க. கருத்த புள்ளையோ செவத்த புள்ளையோ மனசார என்னைக்குமே வந்து சிறந்த புள்ள எங்க அண்ணி. அப்படி சொல்லுங்க. இல்லையா? அருமையா பாடினாருங்க. இந்த வரியை பத்தி சொல்லுங்க, இசையை பத்தி சொல்லுங்க. பருத்தி காடெல்லாம் இப்போ இல்லை. என்ன அருமையாக அந்த பருத்தி காடை சொல்லி, அதாவது நம்ம போட்டுக்கிற அந்த உடை, நம்மளுடைய சீதோஷ நிலைக்கு தகுந்த உடை, இந்த வேட்டி, உங்கள் புடவை சொல்ல மாட்டேன், என்னுடைய சட்டை சட்டை கொஞ்சம் வண்ணமாக இருக்குது, அவ்வளோதான். சரி. அந்த ஆடையை பருத்தி காடில் வெடித்த அந்த வெள்ளரியை இல்லையா, வெள்ளையாக இருக்கிற அந்த வெண்மையை, அந்த ஆடையை, அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நூலை காதலா பாலோட வெள்ளையா கலந்து அண்ணன் ரொம்ப அற்புதமா அந்த பாட்டு. யாரு எழுதுனதுன்னு கேட்கலையே, அதுக்கு தானே வர்றோம், வந்துட்டே இருக்கோம்ல. ஆமா, என்னுடைய மைத்துனர் இளஞ்செடி என்ன, அவர் ஒரு நல்ல கவிஞர். நான் கருத்த புள்ள கண்ணம்மா என்ற ஒளிநாடாவில் ஒரு 9 பாடல் பாடியதில் இது ஒரு பாடல். இது ஒரு பாடல். மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப நல்லா இருக்கு. அதில் இசை கோர்வை பாடல் நான் தான் பாடின கேசட்லையே. வரிகள் வந்து என்னுடைய மைத்துனர் இளஞ்செடி என்ன ஒரு கவிஞர் எழுதினார். நம்ம ஊர் பையன், அந்த மேட்டுப்பட்டி தஞ்சாவூர் அருகாமையில். என்னுடைய துணைவியருடைய அண்ணன். ஓ மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நம்மளுடைய காதல் பாடல்கள் நிறைய நம்ம நாட்டுப்புற இசையில் அதிகமாக விஞ்சி இருக்கிறது வந்து காதல் பாடல்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கிடையாது. காதல் பாடல் அதிகமான பாதி இடத்தை பிடிச்சிருந்தாலும் நிறைய சிந்தனைகளை சொல்லுற, நிறைய கருத்துக்களை அதிகமாக ஊறி எடுக்கிற இடம் எங்கள்கிட்ட நாட்டுப்புற பாடல்கள், நம்மளுடைய தெம்மாங்கு பாடல்கள். நிச்சயமா நிச்சயமா. அந்த பாடல்கள்லாம் மேடை கொண்டு வர்றது கிடையாது. அதே போல் வந்து ஊடகங்களில், எல்லா ஊடகங்கள்லையும் வந்து திரையில் கூட அந்த பெட்டை எடுத்து வேறு வார்த்தைகள் போடுறாங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம நன்றியும் சொல்லிக்கலாம், ஏன்னா நேரடியான நம்முடைய பாடகர்களுக்கு வாய்ப்பு தர்றாங்க. அந்த வகையில் இப்போது நாட்டுப்புற பாடல்களில் நிறைய தன்மைகளில் பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு பாடல், ஒரு தாலாட்டு பாட்டை நான் பாட போகிறேன். தாலாட்டு பாட போறீங்களா? தாலாட்டை கேட்கறதுக்கு எல்லா தாய்மார்களுக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அந்த தாலாட்டை கேட்க நாங்களும் காத்துட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நாள் வந்து இசையோடு சேர்ந்து இன்பமா போயிட்டு இருக்கு. அந்த இன்பத்துக்கு நடுவில் இன்பத்திற்கே இன்பம் சேர்க்கிற மாதிரி ஒரு தாலாட்டு பாடல் கொடுக்க போறேன்ட்டு பெரிய அண்ணன் சொல்லியிருக்காங்க. அண்ணன் தயாரா இருக்கீங்களா? தாலாட்டு கேட்டுருவோமா? கேட்டுடலாம். கண்ணியாரோ கண்ணி என் கண்மணியே சீக்கிரமணியுறங்கு, கண்ணி என் கண்மணியே சீக்கிரமணியுறங்கு, கோழிக்கூவும் நேரம் உன்னே நல்ல இருக்க போகணுண்டா, கோழிக்கூவும் நேரம் உன்னே நல்ல இருக்க போகணுண்டா, நல்ல இருக்க போகணுண்டா. ஆராரோ ஆரிரரோ கண்ணி ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ கண்ணி ஆராரோ ஆரிரரோ.
வெப்பம்புடி அறிவா வெப்பம்புடி போட்டறிவா வேலும் புடி அறிவா வெப்பம்புடி போட்டறிவா தாவினாறு கையிலே நோகுதட முதுகெலும்பு தாவினாறு கையிலே நோகுதட முதுகெலும்பு நோகுதட முதுகெலும்பு கண்ணி என் கண்மணியே சீக்கிரமணி உறங்கு கோழிக்கூவும் நேரம் முன்னே நல்லறுக்க போகணுண்டா கோழிக்கூவும் நேரம் முன்னே நல்லறுக்க போகணுண்டா நல்லறுக்க போகணுண்டா ஏ தந்த நானே தந்த நானே தந்த நானே ஏ தந்த நானே தந்த நானே தந்த நானே ஏ தந்த நானே தந்த நானே தந்த நானே அடி தந்த நானே தந்த நானே தந்த நானே முழங்காலு சேத்துக்குள்ள கலையில எந்திரிச்சினாங்க மாலை முத கஷ்டப்பட்டு காலை முதல் மாலை வர நாங்க கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாழ்க்கையில ஒண்ணுமே விடியல எங்க வாழ்க்கையும் ஒண்ணுமேயும் விடியல முழங்காலு சேத்துக்குள்ள முன்னமேன ஏறணுண்டா முழங்காலு சேத்துக்குள்ள முன்னமேன ஏறணுண்டா உச்சி வெயில் சாஞ்சவினும் நாத்து நட வேணுமடா உச்சி வெயில் சாஞ்ச பின்னும் நாத்து நட வேணுமடா நாத்து நட வேணுமடா ஆராரோ ஆரிரரோ கண்ணே ஆராரோ ஆராரோ ஆரிரரோ கண்ணே ஆராரோ ஆரிரரோ நீண்ட கரும்பு காலு ஒரு தபட்டி ரெண்டு தபட்டி மூணு தபட்டி நாலு தபட்டி 10 தபட்டி முழங்காலு சேத்துக்குள்ள முன்னமேன ஏறணுண்டா முழங்காலு சேத்துக்குள்ள முன்னமேன ஏறணுண்டா உச்சி வெயில் சாஞ்சவினும் நாத்து நட வேணுமடா நீண்ட கரும்பு காடு நிறைய சோல உள்ள காலு நீண்ட கரும்பு காலு நிறைய சோல உள்ள காலு சோலறுத்த இடமெல்லாம் எனக்கு வேர்வப்பட்டு எரியுதடா சோலறுத்த இடமெல்லாம் எனக்கு வேர்வப்பட்டு எரியுதடா வேர்வப்பட்டு எரியுதடா கண்ணி என் கண்மணியே சீக்கிரமணி உறங்கு கோழிக்கூவும் நேரம் முன்னே நல்லறுக்க போகணுண்டா கோழிக்கூவும் நேரம் முன்னே நல்லறுக்க போகணுண்டா ஆராரோ ஆரிரரோ கண்ணி ஆராரோ ஆரிரரோ ஆராரோ
அண்ணாச்சி ம் உங்கள் பாடலை கேட்டுட்டு சின்னண்ணன் தூங்கிட்டார். அந்த அளவுக்கு காதுக்கு அவ்வளோ சுகமாக இருந்தது, ஆனால் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. ஆமாம். அந்த வயலில் இறங்கி வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எவ்வளவு சிரமப்படுவாங்க. தாலாட்டு பல வகைகள் இருக்குது. ஆமாம். வெள்ளைக்காரங்க வந்து அந்த நேரங்கள்லையும், அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மன்னர்கள் ஆண்ட காலத்துலேயும், ஆமாம், அதன் பிறகு நம்ம எல்லாம் இப்போ மக்கள் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த தாலாட்டில் அப்பப்போ நடக்கிற அந்த செய்திகளை பதிவு பண்ணுவாங்க. ஆமாம். ஆனால் இந்த தாலாட்டில் ஒரு கிராமத்தில் ரொம்ப கூலி விவசாயம் செய்கிற ஒரு தாயார் தன்னுடைய குழந்தைய தாலாட்டும் பொழுதே தன்னுடைய வேதனைகளை சொல்லி, இப்படியெல்லாம் நாளைக்கு இருக்குது, இப்படியெல்லாம் நாளைக்கு வேலைக்கு போகணும், இவ்வளோ வேதனைகள்லாம் இருக்குது ராஜா, நீ சீக்கிரமாக தூங்கு, அப்போ தான் நான் வேலையோட தூங்கி நல்லபடியாக அந்த வேலைக்கு போக முடியும் மறுநாளும், அதனால் தூங்குப்பான்ட்டு தன்னுடைய நிலையை சொல்லி குழந்தைகிட்ட சொல்கிறாங்க. வேறு யாருக்கிட்டே போய் சொன்னால் ஏன்பா எல்லாம் தான்ப்பா கஷ்டப்படுறாங்க, எல்லாம் தான் வந்து இது பண்ணுறவங்க, அதனால் என்ன அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் குழந்தைகிட்ட தன்னோட நிலையை அதுக்கிட்ட சொல்லி அது நல்லா வளரணும், நீ நல்லபடியாக வரணும் அப்படின்ட்டு அந்த தாலாட்டில் பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த பாடலை வந்து நான் இசைக்கல்லூரி படிக்கும் பொழுது அந்த கல்லூரி முடிக்கிற தருவாயில் ஒரு ஆர்வம், எப்படியாவது இந்த வருடத்துக்குள்ளே நம்ம அந்த படித்ததுக்கான அடையாளமாக ஒரு குறுந்தகடை வெளியிடுவோம் அப்படின்னு நான் என்னோட முயற்சியில் இசையமைச்சு முதல்ல இசையமைச்ச பாடல் இது. அந்த குறுந்தகட்டில் என்னுடைய நண்பர் பத்மநாபன்னு மிருதங்கம் அங்கே படித்தார், அவர் எழுதின பாடல். என்னோட இசையில் இதை நான் பண்ணியிருக்கேன். இந்த வரியிலேயே அந்த வருத்தங்களும் அந்த வலிகளும் தெரிஞ்சதுங்கன்னு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, மனநிறைவாக இருக்குது. இந்த மனநிறைவோடு எழுந்துட்டீங்களா ஆறாரோ கேட்டு? அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக தாலாட்டு பாடல் மூலமாக எங்கள் அண்ணன் அற்புதமான செய்தியை சொல்லியிருக்காரு. நல்ல செய்தியை சொன்னாரு. நீங்க அடுத்து என்ன செய்தி சொல்ல போறீங்க? அடுத்து என்ன செய்தி வேணும் உங்களுக்கு? என்ன செய்தி வச்சிருக்கீங்க கைவசம்? உழவு மட்டும் சேத்து மேல கைய வைக்கலன்னா இந்த உலகம் மட்டும் சோத்து மேல கைய வச்சிடுமா? எப்படி வைக்கும்? கொடி பிடிச்சி கோஷம் மட்டும் நாங்க போடலன்னா நீங்க கோட்டையில கும்மாளம் தான் போட முடியுமா? இது படி அளக்கிற பரமசிவன் நாங்கள் அல்லவடா, இந்த பாருக்கெல்லாம் சோறு போடும் உண்மை அல்லவடா. நிச்சயமா எவ்வளவு உண்மைகளை சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லும்ல, இந்த உண்மையை முழுச்சா கேட்க நாங்க காத்துட்டு இருக்கோம். பாக்குற நீங்களும் நிறைய உண்மைகள் அடுத்து வெளிப்பட போகுது, பாக்குறதுக்காக கொஞ்ச நேரம் காத்துட்டு இருக்கு. நம்ம மக்கள் இசையில இன்னைக்கு பாடல் ஒன்னொன்னும் களை கட்டிட்டு இருக்கு. இதுக்கு மத்தியில நம்ம சின்னண்ணன் இப்போ நிறைய உண்மைகளை அவுத்து விட்டுட்டு இருக்காங்க. நம்ம அவங்க சேத்துல காலை வச்சாதான் நம்ம சோத்துல கைய வைக்கணும், இப்பதான் நான் சொல்லி முடிச்சேன். அதை வச்சே ஒரு அருமையான பாட்டு எடுத்து இப்ப பாட போறீங்கன்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா, நாட்டுடைய அவலங்கள் எடுத்து சொல்லும்ல, அவ்வளத்தையும் சொல்லிடுங்க. அவலங்களை உழவ மட்டும் சேத்து மேல கைய வைக்கலண்டா இந்த உலகம் மட்டும் சோத்து மேல கைய வச்சிடுமா? கொடி புடிச்சு கோஷம் மட்டும் நாங்க போடலன்னா, கொடி புடிச்சு கோஷம் மட்டும் நாங்க போடலன்னா நீங்க கோட்டையிலே கும்மாளம் தான் போட முடியுமா? நீங்க கோட்டையிலே கும்மாளம் தான் போட முடியுமா? உழவ மட்டும் நம்ம உழவ மட்டும் சேத்து மேல கைய வைக்கலன்னா இந்த உலகம் மட்டும் சோத்து மேல கைய வச்சிடுமா? கொடி புடிச்சு கோஷம் மட்டும் நாங்க போடலன்னா, கொடி புடிச்சு கோஷம் மட்டும் நாங்க போடலன்னா நீங்க கோட்டையிலே கும்மாளம் தான் போட முடியுமா? நீங்க கோட்டையிலே கும்மாளம் தான் போட முடியுமா? உழவ மட்டும் நம்ம உழவ மட்டும் உங்க உழவ மட்டும் சேத்து மேல கைய வைக்கலன்னா இந்த உலகம் மட்டும் சோத்து மேல கைய வச்சிடுமா? இழக்கிற பரமசிவன் நாங்கள் அல்லவா, இந்த பாருக்கெல்லாம் தெரிந்துவிட்ட உண்மை அல்லவா? படியளக்கிற பரமசிவன் நாங்கள் அல்லவா, இந்த பாருக்கெல்லாம் தெரிந்துவிட்ட உண்மை அல்லவா? வறுமையோடு மாரடிக்கும் கூட்டம் நாங்களடா, வறுமையோடு மாரடிக்கும் கூட்டம் நாங்களடா. நீங்க பொறுமையாக பேசிவிட்டா பொழுது போகுமடா, நீங்க பொறுமையாக பேசிவிட்டா பொழுது போகுமடா. உழவ மட்டும் உங்க உழவ மட்டும் நம்ம உழவ மட்டும் சேத்து மேல கைய வைக்கலன்னா இந்த உலகம் மட்டும் சோத்து மேல கைய வச்சிடுமா? வாக்குறுதி தந்ததாலே ஓட்டு போட்டோமே,
நீங்க வாக்கு தவறி போனதாலே மாட்டிக்கிட்டோமே. நினைச்சு நினைச்சு மாத்தி மாத்தி எதையும் பேசுறேன், நேரம் பார்த்து கட்டு தழுவி குளியில் தள்ளுறேன். வாக்குறுதி தந்ததாலே ஓட்டு போட்டோமே, நீங்க வாக்கு தவறி போனதாலே மாட்டிக்கிட்டோமே. நினைச்சு நினைச்சு மாத்தி மாத்தி எதையும் பேசுறேன், நேரம் பார்த்து கட்டி தழுவி குளியில் தள்ளுறேன். எத்தனை நாள் போட்ட உனக்கு சொந்தமாயிரும், ஏழை உழவ மட்டும் விழிச்சுக்கிட்டா எல்லாம் போயிடும். தந்திரமா பேசுறதா எண்ணி விடாதே, தந்திரமா பேசுறதா எண்ணி விடாதே. ஒரு சமயம் வந்தா கால உன்ன சும்மா விடாதே, ஒரு சமயம் வந்தா கால உன்ன சும்மா விடாதே. உழவ மட்டும் உங்க உழவ மட்டும் நம்ம உழவ மட்டும் சேர்த்து மேல கைய வைக்கலனா இந்த உலகம் மட்டும் சோத்து மேல கைய வச்சிடுமா. வாடுகின்ற ஏழை மட்டும் உழைச்சு சாகலனா அங்கே மாடி வீடும் காரு பணமும் உனக்கு கிடைக்குமா. கோடி கோடி பணத்தை குவிச்சு எண்ணி பார்க்கிறேன், திரு கோடியில கிடந்த உழைச்ச பணத்தை மறக்கிறேன். செத்த வேர்வை சிந்தியதால் மெத்த கேக்குதா, இங்கே குப்பமேடு கோபுரம் போல் ஆகக்கூடாதா. கோட்டையில குந்தியதால் மறைஞ்சு போச்சுதா, உழவ வீட்டை தேடி ஓட்டு கேட்டு வரவ மாட்டியா, உழவ வீட்டை தேடி ஓட்டு கேட்டு வரவே மாட்டியா. உழவ மட்டும் நம்ம உழவ மட்டும் உங்க உழவ மட்டும் சேர்த்து மேல கைய வைக்கலனா இந்த உலகம் மட்டும் சோத்து மேல கைய வச்சிடுமா. ஆத்த வெட்டி அணைய கட்டி நீரை தேக்குறான், இங்கே வாக்காய் வெட்டி வயலை ஓட்டி விளைய வைக்கிறான். காடு மேடு விளைஞ்ச போதும் கடனை சுமக்குறான், சுடுகாடு போகும் காலவர உடைச்சு சாகுறான். போராட்டம் தானா தோழா போராட்டம் தானா, போராட்டம் தானா தோழா போராட்டம் தானா. உழைச்சு பொழைக்கும் கூட்டத்துக்கெல்லாம் போராட்டம் தானா. தேரோட்டம் தானா தோழா தேரோட்டம் தானா, ஏச்சு புழைக்கு கூட்டத்துக்கெல்லாம் தேரோட்டம் தானா. தேரோட்டம் தானா தோழா தேரோட்டம் தானா, ஏச்சு புழைக்கும் கூட்டத்துக்கெல்லாம் தேரோட்டம் தானா. ஆத்த வெட்டி நம்ம ஆத்த வெட்டி நம்ம ஆத்த வெட்டி அணைய கட்டி நீரை தேய்க்கிறான், இங்கே வாய்க்கா வெட்டி வயல ஓட்டி விளைய வைக்கிறான். காடு மேடு விளைஞ்ச போது கடனை சுமக்குறான், சுடுகாடு போகு காலம் வர உழைச்சு சாகுறான்.